ஃபாத்திமா அஸ்மினா காதல் தோல்விக்கு பிறகு 2 பேரை கவுன்சிலிங் கூட்டிக் கொண்டு வராங்க. அதில் ஒருத்தருடைய நிலைமை அதிகமான மன உளைச்சலுக்குள் தள்ளப்பட்டு கிட்டத்தட்ட பைத்தியமான நிலைமையில் இருக்கிறாங்க. இன்னொருத்தர் தற்கொலைக்கு முயற்சி செய்து அதிலிருந்து பாதுகாத்து கவுன்சிலிங் கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறாங்க. தூக்கி வளர்த்த பிள்ளைகளை இந்த நிலைமையில பார்க்க முடியாம பெற்றோர்கள் ஒரு புறம் இருந்து கதறாங்க. அதனால தான் நான் இந்த பதிவை பதிவிடுகிறேன். நான் என்ன சொல்றேன்டா, 5 வருடம் 4 வருடம் காதலிச்சுட்டு நீண்ட நாட்களுக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு நீங்க தான் எல்லாம் வரும்போது அம்மாக்கு பிடிக்கல, வீட்டவங்களுக்கு பிடிக்கலன்னு காரணம் காட்டி அம்போண்டு அவங்கள விட்டுட்டு போயிடுறீங்க. நீங்க இல்லாத ஒரு வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள முடியாம வாழ தெரியாம தவறான முடிவுகளை நோக்கி போறாங்க. ஒருத்தருடைய வாழ்க்கை அழிஞ்சிடுச்சு, ஒரு குடும்பத்தினுடைய சந்தோஷம் பறி போயிடுச்சு. இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க மட்டும் சந்தோஷமா வாழ்ந்துடலாம்னு கனவு மட்டும் கண்டிடாதீங்க. ஏண்டா கர்மான்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்க வாழ்க்கையையும் அது புரட்டி போடும். நன்றி.